Muniya, the baby bird. Muniya was a little baby bird. Her mother kept her safe in the nest. மோனியா ஒரு சின்ன குஞ்சு பறவை. அவங்க அம்மா அந்த பறவையை அழகாக கூட்டில் பத்திரமா பாதுகாத்து வந்தாங்க. Mummy, I want to go out of the nest alone. மோனியா said. மோனியா அவங்க அம்மா கிட்ட எனக்கு தனியாக வெளியே போகணும் போல் ஆசையாக இருக்குது, இந்த கூட்டை விட்டு நான் வெளியே பறந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னான். No, Muniya, there is a cat around Billa. He will eat you up, her mother replied. இல்லை முனியா, நீ தனியாக போகக்கூடாது. இங்கே பில்லான்னு ஒரு பூனை சுற்றிக்கிட்டு இருக்கு. அவன் உன்னை சாப்பிட்டுடுவான். அதனால நீ வெளியே போகவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க அம்மா. I will fly away if he comes near me. Muniya said. மோனியா என்ன சொன்னா தெரியுமா? நாம் எப்போ அம்மா கிட்ட அடம் பிடிக்கிற மாதிரி, இல்லைம்மா அவன் வந்தான்னா நான் பறந்து வந்துடுவேன், பில்லாக்கெலாம் நான் பயப்படவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். But you can't fly yet. He can catch you, so don't go out alone, her mother warned her. ஆனால் உன்னால் இன்னும் பறக்கவே முடியலையே, நீ இன்னும் பறக்க ஆரம்பிக்கலையே, உன்னை அவன் ஈஸியாக பிடிச்சிருவான், அதனால தனியாக வெளியே போகக்கூடாது அப்படின்னு அம்மா வார்னிங் கொடுத்தாங்க மூனியாவுக்கு. But one day when mummy was away, Muniya hopped out of the nest alone. ஒரு நாள் அம்மா வெளியே போயிருந்தப்போ நம்மளை மாதிரியே மோனியாவும் சொன்ன பேச்சை கேட்கல. என்ன பண்ணா? நெஸ்ட்டை விட்டு அழகாக ஜம்ப் பண்ணி வெளியே வந்துட்டா. She sat on the branch and started chirping. ஒரு கிளையில் உட்காந்து அழகாக பாட ஆரம்பித்தா, கீச் கீச்சுன்னு. அம்மா சொன்ன மாதிரியே அவள் பாட்டை கேட்டு பில்லா பூனை அங்கே வந்துடுச்சு. மரத்துக்கு கீழே வந்து நின்றுடுச்சு. Muniya didn't see him. She kept chirping. Muniya அந்த பூனையை பார்க்கவே இல்லை. அவள் பாட்டை அவன் உலகத்தில் பாடிக்கிட்டு இருந்தா. Very quietly, Billa climbed up the tree on a branch very close to Muniya. மெதுவாக பில்லா என்ன பண்ணுச்சு, மரத்து மேலே ஏறி மோனியா இருக்கிற கிளைக்கு பக்கத்தில் இன்னொரு கிளையில் மோனியாவை நெருங்கி வந்துச்சு. Billa was about to jump on Muniya when suddenly a whole lot of birds began flying around him. பூனை பாஞ்சு மோனியாவை பிடிக்க ட்ரை பண்ணப்போ மற்ற பறவைகள், அம்மா பறவை தவிர அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் பறந்து பில்லாவை வட்டமிட ஆரம்பித்தாங்க. These were other birds who also had nests on the same tree. இந்த பறவைகளோட கூடும் அதே மரத்தில் தான் இருந்தது. Billa was having a tough time keeping the birds away. பில்லாவால் அந்த பறவைகளை தாண்டி மோனியாவை நெருங்கவே முடியல. Muniya saw Billa and the birds and quickly hopped back into the nest. மோனியா பூனையும் மற்ற பறவைகளையும் பார்த்துட்டு பயந்து மறுபடியும் கூட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்துட்டா. She was scared and felt horrible about stepping out. அவளுக்கு ரொம்ப பயமாகவும் இருந்தது. நம்ம அம்மா சொன்ன மாதிரி நம்ம உள்ளே இருந்திருக்கணுமோ அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. Billa would have eaten her if the birds hadn't saved her today. பில்லா கண்டிப்பாக மூனியாவை சாப்பிட்ருக்கோம். மற்ற பறவைகள் வந்து காப்பாற்றலைன்னா கண்டிப்பாக மூனியா அன்னைக்கு பில்லாவுக்கு இரையாயிருக்கும். When her mother came back, she hugged her and said, Sorry, Mummy, I should have stayed in the nest. மூனியா அவங்க அம்மா வந்த உடனேயே அவள் தப்பை உணர்ந்து சாரி கேட்டா. அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் கூட்டிலே இருந்திருக்கணுமா, உங்கள் பேச்சு கேட்காம நான் வெளியே போனேன். Her mother hugged her back and said, I'm glad you are safe. அவங்க அம்மா சொன்னாங்க, நீ பத்திரமா இருக்கிறத பார்த்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு தடவை இதை ரிப்பீட் பண்ணக்கூடாது. அம்மா அப்பா சொன்னால் கேட்டுக்கணும். ஒரு காரணத்தோடு தான் அம்மா அப்பா சொல்லுவாங்க. ஸோ அவங்க பேச்சை கண்டிப்பாக கட்டாயமாக கேட்கணும் அப்படின்னு மூனியாவோட அம்மா சொன்னாங்க. Muniya had understood that it is important to listen to one's parents. மூனியாவுக்கும் புரிஞ்சுது, ஏன் நம்ம அப்பா அம்மா பேச்சை கேட்கணும் அப்படின்ற முக்கியத்துவம் அவளுக்கு புரிஞ்சுது. Listen to the story again and narrate it to your friends. இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். Thank you, children.